ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். நான் சுதா பேசுகிறேன். இன்றைக்கி நான் வந்து குப்பை மேனி கீரையை வச்சு கீரை கடைசல் பண்ணியிருக்கிறேன். வழக்கமாக நம்ம எல்லா கீரையும் பண்ணுற மாதிரி பருப்பு போட்டு பண்ணலாம். அடிக்கடி இந்த கீரையை சாப்பிடாம ஒரு மாதத்தில் ஒரு தடவை 2 தடவை இந்த கீரையை சேர்த்துக்கிட்டால் இதில் ஏராளமான நன்மைகள் இருக்குது. இது இப்போ என்னோடய தோட்டத்துலேயேமோ குப்பை மேனி கீரை வந்து வளர்ந்துருக்குது. இது வந்து குப்பை கீரைன்னு ஏன் சொல்கிறாங்கன்னா, எல்லா இடத்துலையும் குப்பைகள் இருக்கிற எல்லா இடத்துலையும் வரும். ரொம்ப மோசமான குப்பை இருக்கிற இடத்துல விட்டுட்டு நம்ம கொஞ்சம் நல்ல இடத்துல வந்து பறிச்சிக்கலாம். இப்போ எங்கள் வீட்டிலையே வந்து நிறைய இடங்கள்ல இது இருக்குது. அதனால் நாங்கள் அப்பப்போ பறித்து இதை பண்ணிக்குவோம். இப்போ நான் அந்த குப்பை மேனி கீரையை தான் பறிச்சிட்ருக்கிறேன். இதில் நிறைய நன்மைகள் இருக்குது. இது வழக்கமாக நம்ம கீரைக்கு வந்து பருப்பு போடுற மாதிரி இப்போ நான் வந்து ஒரு கைப்பிடி பருப்பு எடுத்துருக்கிறேன். அந்த பருப்பை நல்லா கழுவிட்டு அதில் 4-5 சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கிறேன், 2 வெள்ளைப்பூடு சேர்த்துருக்கிறேன், 2 பல், கொஞ்சம் சீரகம் 1/2 டீஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். அப்புறமா பெருங்காயம் 1 சிட்டிகையும், கொஞ்சம் 1/4 டீஸ்பூன் மஞ்சப்பொடி, இது எல்லாத்தையும் சேர்த்து 1 கப்பு தண்ணியவும் ஊற்றிடுறேன். ஊற்றிட்டு பருப்பு ஒரு 1 மணி நேரம் ஊற வச்சிட்றேன். ஊற வச்சதுக்கப்புறம் நம்ம அடுப்பில் ஏற்றி வேக வச்சுக்கலாம். வழக்கமாக நம்ம கீரை செய்கிற மாதிரி அந்த மெத்தடு தான். நான் வந்து கீரை கடைசலில் வந்து தக்காளி போட மாட்டேன். தக்காளி போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும்னு நிறைய பேர் போடுவாங்க. நான் வந்து ஏன் தக்காளி போட மாட்டேன் அப்படின்னா, அதில் நான் ஒரு நேச்சுரோபதி இன்ஸ்டியூட்டில் நான் கிளாஸ் அட்டன் பண்ணுறப்போ அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி தக்காளியில் உள்ள விட்டமின் சி வந்து கீரையோட சத்துக்களை வந்து அழிச்சிரும். அதனால் எந்த கீரையோட சேர்த்து தக்காளியை சேர்த்து சமைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது எந்த அளவுக்கு ரிசர்ச்லாம் இருக்குதுன்னு எனக்கு தெரியாது. அதனால் அது கேட்டதுலேருந்து நான் வந்து எந்த கீரையோடையும் தக்காளி சேர்க்க மாட்டேன். இப்போ வந்து நான் குப்பைமேனி கீரையை ஆஞ்சி நல்லா கழுவி வச்சுட்டேன். பருப்பு வந்து பாதி வெந்ததுக்கப்புறம் நான் இந்த கீரையை வந்து அந்த பருப்போடு சேர்க்குறேன் நான். ஏன்னா முதல்லையே கீரையை சேர்த்துட்டோன்னா கீரை சீக்கிரம் வெந்துடும், பருப்பு வேக லேட் ஆகும். அப்புறம் கீரை வேகிறப்போ வந்து ஃபுல்லாக மூடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க மூடியை. ஏன்னா அதில் இருக்கிற டாக்ஸின்ஸ் எல்லாம் எவாப்ரேட் ஆகும். அதுக்காக கொஞ்சம் கேப் விட்டு தான் நம்ம மூடணும். அதையும் நம்ம ஃபாலோ பண்ணலாம் கீரை சமைக்கிறப்போ. இப்போது கீரையும் பருப்பும் எல்லாமே நல்லா வெந்துருச்சு. நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இதை நம்ம வந்து அந்த கடைசல் வச்சு கூட கடையலாம். நான் உப்பு சேர்த்து இன்றைக்கி மிக்சியில் தான் தட்ட போகிறேன். நல்லா அழகாக வந்துருச்சு. இந்த ஏஎம்சி வெசலில் சமைக்கிறதுனால அந்த கலரு வந்து சேஞ்ச் ஆகாமல் இருக்குது. அதை கட்டாயமாக சொல்லணும். ஏன்னா அந்த மாதிரி கீரையெல்லாம் சில டைம் வந்து கொஞ்சம் ஓவர் குக் ஆனால் கூட ப்ரௌன் ஆகிடும். இல்லை வேறு சட்டிகளில் சமைக்கிறப்போ கலர்லாம் வந்து சேஞ்ச் ஆக சான்ஸ் இருக்குது. ஆனால் இந்த வெசலில் வந்து சமைக்கிறப்போ நல்லா காய்கறியோட கலரும் அதோட கலரில் அப்படியே இருக்கும். பீன்ஸ் வந்து பச்சை பசேல்னு இருக்கும், கேரட் ஆரஞ்சு கலரில் இருக்கும், கீரை எல்லாம் நல்லா பசுமையாக நல்லாயிருக்கும். இப்போ நான் வந்து தாளித்து கொட்டிட்டேன். அதில் வந்து கடுகு உளுந்து போட்டிருக்கிறேன், மிளகாய் வத்தல் போட்டிருக்கிறேன். அதுலேயுமே 2-3 சின்ன வெங்காயம் நறுக்கி ஃப்ரை பண்ணி போட்டிருக்கிறேன். நல்லா வந்திருக்கு. இந்த கீரையில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸ்கின் டிசீசஸ் நிறையா இது வந்து க்யூர் பண்ணுது, ஹேர் ஃபாலை தடுக்குது. முடி வழுக்கையானால் கூட அதில் வந்து எக்ஸ்டர்னலாக நம்ம அந்த கீரையை வந்து அரைச்சி கூட அதில் அப்ளை பண்ணலாம். நிறைய ஸ்கின் டிசீசஸ், ரேஷஸ், ரெட்னஸ் எல்லாத்துக்குமே வந்து இந்த கீரையை வந்து எக்ஸ்டர்னலாக அரைச்சி கூட அப்ளை பண்ணலாம். அது போக கோல்டு, காஃபு எல்லாத்தையுமே ரிலீவ் பண்ணுது. மாதம் 1 தடவை 2 தடவை அந்த மாதிரி சாப்பிட்றப்ப நம்ம வயிற்று குடல்களை நல்லா க்ளீன் பண்ணிடும். அந்த ஒரு நல்ல பெனிஃபிட் இருக்குது. அடுத்து ஒரு பயனுள்ள வீடியோவில் நாம் சந்திக்கலாம். உங்களிடமிருந்து நன்றியுடன் விடைபெறுவது சுதா.